அடிக்கிற வெயில எங்கடா போகலான்னு ஏன் நண்பன் கேட்க, சென்னையிலேருந்து வெறும் 100 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு சரியான ஸ்பாட் இருக்குது, வா மச்சான் வண்டியை பரட்டு அப்படின்னு சொல்லி தண்ணியில் கிள்ளி வண்டியை பரட்டிக்கிட்டு நாங்கள் எடுத்துகிட்டு போன இடம் தாங்க கைலாச கோணா. வேட்டம் வேறு லெவல். அந்த காட்டுக்குள்ளே அங்கன்னு தேடி கண்டுபிடிச்சி குட்டி நீர்வீழ்ச்சியில் நாங்கள் பாட்டு கிட்ட போட்டுக்கிட்டு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் சேர்ந்து தண்ணி அள்ளி மேலே ஊற்றிக்கிட்டு அட்டகாசம் பண்ணிக்கிட்டு எங்களை பார்த்து அங்கே இருக்க குரங்களும் மீன்களும் பார்த்து செதறி அடிச்சுட்டு ஓட எப்பப்பா ஒரே அமக்கலம் பண்ணிட்டு அந்த தண்ணியில் கொஞ்ச நேரம் உட்காந்து நீந்துறோம் பாருங்க. அடிக்கிற வெயிலுக்கு இந்த இடம் தானே சரியான இடம், மங்கமாக இருந்துச்சு. அங்கே அந்த மலை ஏறி நான் போஸ்ட் கொடுத்தே இவன் நிற்க கிட்டத்தட்ட 1 மணி நேரம் நாங்கள் போட்ட ஆட்டத்துக்கு எங்களுக்கு பயங்கரமான பசி வந்துச்சுங்க. பக்கத்தில் கடையில் போய்ட்டு சுட சுட மீனை வாங்கி சாப்பிட்டு அது ஏரி மீன் சரியான டேஸ்ட். ப்ரோ இந்த இடத்த தான் நான் இவ்வளோ நாளாக தேடிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. உங்களோட சேனலில் இருக்குது, லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். டாட்டா பாய்.